In this video, we are going to see the topic concurrency control protocol. So before that, we should know what is concurrency control. Let's see the definition. It is the process of managing simultaneous execution of transaction in a shared database. Okay, so or sharing on our database la, okay, concurrent execution manage pannrathu illa control pannrathu enadhu concurrency control. Okay, so what's the need of this concurrency control? Okay, so purpose of concurrency control to enforce isolation between the transactions. So over transaction isolate nadakkanum. Okay, so endha ore inconsistent data avum transaction nadakkumbodhu enna pannakoodadhu varakoodadhu adhu dhaan. To enforce isolation, to preserve database consistency, and to resolve read write and write write conflicts. So idella maintain pandradhukaga, so that's for maintaining the concurrency or consistency of the database, the concurrency control protocols are used. Okay, so concurrency database la maintain pandradhukku illa manage pandradhukku da nama enna use pandrom, concurrency protocols use pandrom. Okay, let's see what is concurrency control protocols. So concurrency control protocols, let's see the definition of concurrency control protocol. The concurrency control protocol ensure the ASCII properties, okay, atomicity, consistency, isolation, durability and serializability of the concurrent execution of the database transaction. Okay, so main concurrency control valana, okay, in order to maintain and manage the concurrent execution of transactions. Okay, ma அதுதான் கன்கரன்சி கண்ட்ரோலோட யூஸ். ஓகே, ஸோ கன்கரன்சியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், கன்கரன்சி ப்ரோட்டோகால்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ என்னென்ன ப்ரோட்டோகால்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். தர்ஃபோ த ப்ரோட்டோகால்ஸ் ஆர் கேட்டகரைஸ்ட் ஆஸ் லாக் பேஸ்ட். ஓகே, ஸோ லாக் பேஸ்ட் கன்கரன்சி கண்ட்ரோல் ப்ரோட்டோகால், டைம் ஸ்டாம்ப் கன்கரன்சி கண்ட்ரோல் ப்ரோட்டோகால், வேலிடேஷன் பேஸ்ட் கன்கரன்சி கண்ட்ரோல் ப்ரோட்டோகால். ஸோ மெயினாக நம்ம இந்த லாக் பேஸ்டு தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லாக் பேஸ்ட் கன்கரன்சி கண்ட்ரோல் ப்ரோட்டோகால். So let's see what is a lock based protocol. So any transaction cannot read or write data until it occurs an appropriate lock on it. Okay, so lock based protocol la ena eppadi use panuvaanga appadina, for example edhaavadhu oru transaction database la irukra data item access panna podu appadina, first adu access permission vaangum. Okay, so access permission vaangna mattum dhaan adala read panna mudiyum write panna mudiyum. ஓகேவா, ஸோ என்ன எப்படி ரீட் பண்ண முடியுது, தென் எப்படி ரைட் பண்ண முடியுது, எப்படி லாக்கை வந்து அக்சஸ் பண்ண முடியுது, ரிலீஸ் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம். ஸோ மெயினாக வந்து அதில் டூ ஸ்டெப்ஸ் நடக்கும். ஒரு பர்டிகுலர் ட்ரான்சாக்ஷன் ரீட் ஆர் ரைட் ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ரெண்டு ஆப்ரேஷன் நடக்கும். என்னென்னா, ஃபர்ஸ்ட் இட் நீட்ஸ் டு கெட் அ லாக். ஓகேவா, தட் இஸ் லாக் அக்வர். ஓகேவா, ஸோ டு ஆக்சஸ் அ டேட்டா ஐட்டம் இன் த டேட்டா பேஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் த ட்ரான்சாக்ஷன் நீட் டு கெட் அ லாக் ஃப்ரம் த database. Okay, ma? So that is the lock of way. Lock occur na, to access a data item in the database. Once the lock vandu database vandu provide pannita and the transaction ku appadina adude and the transaction vandu adukku enna operation and the particular data item la perform pannanuma adha perform panni mudicha piragu enna aguna release lock. So after completion of transaction the lock will be released by the okay transactions. So eppadi irukum, for example enakku vandu database la irukra ஓகே ஐட்டம் ஏ நான் யூஸ் பண்ண போகிறேன், இட் இஸ் யூஸ்ட் பை ட்ரான்சாக்ஷன் T1. ஓகே, ஸோ இந்த ட்ரான்சாக்ஷன் T1 ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இட் சீக் பெர்மிஷன் ஃப்ரம் த டேட்டா பேஸ். ஓகே, ஒன்ஸ் த பெர்மிஷன் இஸ் கிராண்டட் தென் இட் கேன் அக்வர் ஆர் ஆக்சஸ் த டேட்டா ஐட்டம். ஓகேவா, ஸோ லாக் ஆஃப் ஏ அந்த அதில் ஏதாவது ஒரு ட்ரான்சாக்ஷன் ஏதாவது ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும், அந்த ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகே, தென் ரைட் ஆஃப் ஏ, ஒன்ஸ் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சப்பறம் நான் என்ன பண்ணிடலாம், அன்லாக் பண்ணி விட்டுறலாம். ஸோ தட் அதர் ட்ரான்சாக்ஷன் கேன் யூஸ் த can use this particular data item. Okay, va? So first lock based protocol enna pandranga, read or write operation enna perform pannanalum seridha, first it should access or acquire a lock from the database. Once and the lock namakku kadachittu appadina nama enna pannikalam, operation perform panna start pannidalam, adha transaction ulla operations perform panna start pannidalam. Then and the operation mudicha piragu nama enna pannom, ella data items um database la update panna porom, enna pannanum ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ தட் அதர் ட்ரான்சாக்ஷன் கேன் யூஸ் தட் டேட்டா ஐட்டம். ஓகே, ஸோ என்னென்ன லாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ தர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் லாக்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஷேர்ட் லாக் அண்ட் செகண்ட் ஒன் இஸ் எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஓகே, ஸோ என்னென்ன லாக்ஸ்லாம் இருக்குது, தர் ஆர் டூ டைப்ஸ் ஆஃப் லாக், ஷேர்ட் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸோ ஷேர்ட் லாக் எதுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், எக்ஸ்க்ளூசிவ் லாக் எதுக்கு ப்ரொவைட் பண்ணணும் பார்க்கலாம். ஸோ ஷேர்ட் லாக், ஸோ அதை நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்னா லாக் ஆஃப் எஸ். ஓகே, ஸோ ஷேர்ட் லாக்கை நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம், லாக் ஆஃப் எஸ். இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் அ ரீட் ஒன்லி லாக். ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டா ஐட்டமை டேட்டா பேஸ் வந்து ரீட் பண்ண போகிறோம், ரீட் மட்டும் தான் பண்ண போகிறோம் அப்படின்னா ஓகே என்ன லாக் ப்ரொவைட் பண்ணலாம், ஓகே லாக் ஆஃப் எஸ், தட் இஸ் ஷேர்ட் லாக். ஓகே, இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் ரீட் ஒன்லி லாக். இன் அ ஷேர்ட் லாக் த டேட்டா ஐட்டம் கேன் ஒன்லி ரீட் பை த ட்ரான்சாக்ஷன். ஓகே, ஸோ ஷேர்ட் லாக் ஒரு பர்டிகுலர் ட்ரான்சாக்ஷனுக்கு டேட்டா பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த பர்டிகுலர் ட்ரான்சாக்ஷன் ரீட் மட்டும் தான் பண்ண முடியும். எக்ஸ்க்ளூசிவ் லாக்ல போத் ரீட் அண்ட் ரைட் பண்ணாத டிஃபரன்ஸ். ஓகே, ஷேர்ட் லாக்ல என்ன பண்ண முடியும், ஒன்லி ரீட் ஆப்ரேஷன் கேன், ஓகே ஸோ ஒன்லி ரீட் ஆப்ரேஷன் கேன் பி பெர்ஃபார்ம்ட் பை த ட்ரான்சாக்ஷன், பட் இன் எக்ஸ்க்ளூசிவ் லாக் போத் ரீட் அண்ட் ரைட் கேன் பி பெர்ஃபார்ம். ஓகே, ஸோ இன் அ ஷேர்ட் லாக் த டேட்டா ஐட்டம் கேன் ஒன்லி ரீட் பை த ட்ரான்சாக்ஷன். ஓகே, ஸோ தேர்ட் பாயிண்ட் இஸ் வென் த ட்ரான்சாக்ஷன் ஹோல்ட்ஸ் எஸ் ஷேர்ட் லாக் தட் இஸ் தென் நோ ஒன் கேன் அப்டேட் த டேட்டா ஐட்டம் இந்த டேட்டா பேஸ், அதாவது ரைட் பண்ண முடியாது. ஓகே, ரீட் மட்டும் பண்ணிக்கலாம். ஷேர்ட் லாக் இப்போ பர்டிகுலர் டேட்டா ஐட்டம்க்கு டேட்டா பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணிக்கலாம், ரீட் மட்டும் பண்ணிக்கலாம். ஓகேவா, ஸோ திஸ் இஸ் ஷேர்ட் லாக். லெட்ஸ் சீ வாட் இஸ் எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஓகே, ஸோ லெட்ஸ் சீ வாட் இஸ் எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஸோ எக்ஸ்க்ளூசிவ் லாக் இஸ் டினோட்டட் பை லாக் ஆஃப் எக்ஸ். ஷேர்ட் லாக் நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம், லாக் ஆஃப் எஸ். ஓகே, எக்ஸ்க்ளூசிவ் லாக் இஸ் டினோட்டட் பை லாக் ஆஃப் எக்ஸ். ஓகே, இன் எக்ஸ்க்ளூசிவ் லாக் த டேட்டா ஐட்டம் கேன் பி போத் ரீட் ஆஸ் வெல் அஸ் ரிட்டன் பை த ட்ரான்சாக்ஷன். ஸோ ரீட் அண்ட் ரைட் ஆப்ரேஷன் கேன் பி பெர்ஃபார்ம் பை த எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஓகே, இன் எக்ஸ்க்ளூசிவ் லாக் மல்டிபிள் ட்ரான்சாக்ஷன் டூ நாட் மாடிஃபை த சேம் டேட்டா சைமல்டேனியஸ்லி. ஸோ வாட்ஸ் த மெயின் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஷேர்ட் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் லாக்கர்ஸ், ஷேர்ட் லாக்ல நம்ம என்ன பண்ணலாம், ரீட் பண்ணிக்கலாம், ரீட் மட்டும் தான் பண்ண முடியும், எந்த ஒரு ரைட் பண்ண அப்டேட் பண்ண முடியாது, மாடிஃபை பண்ண முடியாது. ஸோ ரீட் மட்டும் பண்ணுறதுனால மல்டிபிள் ட்ரான்சாக்ஷனுக்கு நம்ம ஷேர்ட் லாக் என்ன பண்ணலாம், ப்ரொவைட் பண்ணலாம். ஓகே, பட் எக்ஸ்க்ளூசிவ் லாக்ல நம்ம என்ன பண்ணுறோம், போத் ரீட் அண்ட் ரைட் ஆப்ரேஷன் கேன் பி பெர்ஃபார்ம்ட் பை திஸ் எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஸோ அதனால என்ன பண்ண முடியாது, அட் அ டைம் ஒரே ஒரு ட்ரான்சாக்ஷன் மட்டும் தான் அந்த டேட்டா ஐட்டமை ஆக்சஸ் பண்ண முடியும். எக்ஸ்க்ளூசிவ் லாக் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேட்டா ஐட்டம்க்கு எக்ஸ்க்ளூசிவ் லாக் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ட்ரான்சாக்ஷன் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அந்த பர்டிகுலர் டேட்டா ஐட்டமை ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், எக்ஸ்க்ளூசிவ் லாக் நான் டேட்டா ஐட்டம் ஏக்கு ப்ரொவைட் பண்ணுறேன் அப்படின்னா ட்ரான்சாக்ஷன் T1க்கு நான் எக்ஸ்க்ளூசிவ் லாக் கொடுத்துருக்கேன். ஓகே, எக்ஸ்க்ளூசிவ் லாக் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஃபார் த டேட்டா ஐட்டம் ஏ அப்படின்னா எந்த ஒரு ட்ரான்சாக்ஷனும் இந்த டேட்டா ஐட்டம் ஏயை ஆக்சஸ் பண்ண முடியாது. இப்போ அதே இது நான் வந்து ஷேர்டு லாக் கொடுத்துருக்கேன் T1க்கு, என்ன பண்ணியிருக்கேன், ஷேர்டு லாக் கொடுத்துருக்கேன் ஃபார் த டேட்டா ஐட்டம் ஏ அப்படின்னா எந்த ட்ரான்சாக்ஷனாலும் என்ன பண்ணிக்கலாம், இந்த டேட்டா ஐட்டம் ஏயை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பிகாஸ் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஷேர்டு லாக் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், பிகாஸ் ஒன்லி ரீட் ஆப்ரேஷன் இஸ் பெர்ஃபார்ம் பை திஸ் ஷேர்டு லாக். ஓகே, ஸோ இன் எக்ஸ்க்ளூசிவ் லாக் மல்டிபிள் ட்ரான்சாக்ஷன் டூ நாட் மாடிஃபை த சேம் டேட்டா சைமல்டேனியஸ்லி. அப்போ லாக் ஆஃப் வெஸ்னா ரீட் டேட்டா ஐட்டம் வேல்யூ, ஒரு ரீட் அந்த டேட்டா வேஸில் இருக்கிற டேட்டா ஐட்டம் வேல்யூவை நம்மளால் என்ன பண்ண முடியும், ரீட் மட்டும்தான் பண்ண முடியும். பட் லாக் ஆஃப் எக்ஸில் போத் ரீட் அண்ட் ரைட் ஆப்ரேஷன் கேன் பி பெர்ஃபார்ம். ஓகே, ஸோ வாட்ஸ் த காம்பேட்டபிலிட்டி பிட்வீன் லாக் மோட்ஸ். ஸோ இந்த ரெண்டு லாக் மோட்ஸ்க்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். திஸ் இஸ் ஷேர்ட் லாக் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ். ஓகே, இப்போ ட்ரான்சாக்ஷன் இது T1 கீழே வச்சுக்கலாம், இது மேலே இங்கே போகிறது T2 ட்ரான்சாக்ஷன் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ T1 ட்ரான்சாக்ஷன் ஷேர்ட் லாக் இருந்துச்சு அப்படின்னா T2 ட்ரான்சாக்ஷன்லையும் ஷேர்ட் லாக் இருக்குது அப்படின்னா ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அந்த பர்டிகுலர் டேட்டா ஐட்டம் என்ன பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம். T1க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஷேர்ட் லாக் கொடுத்துருக்கேன். அதே இது T2க்கு நான் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லாக் கொடுத்துருக்கேன்னா டேட்டா ஐட்டம் கேன் நாட் பி ஷேர்ட். ஓகே, பிகாஸ் எக்ஸ்க்ளூசிவ் லாக்கு என்ன பண்ண முடியாது, டேட்டா ஐட்டம் ஷேர்ட் பண்ண முடியாது. அதே இது T1 ட்ரான்சாக்ஷனுக்கு நான் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டேன்னா ஷேர்ட் லாக்காக இருந்தாலும் நான் என்ன பண்ண முடியாது, டேட்டா ஐட்டம் ஆக்சஸ் பண்ண முடியாது. அட் த சேம் டைம் இங்கே எக்ஸ்க்ளூசிவ் லாக் ட்ரான்சாக்ஷன் டிவிலையும் எக்ஸ்க்ளூசிவ் லாக்னாலும் நான் என்ன பண்ண முடியாது, டேட்டா ஐட்டம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஷேர்டு லாக்காக இருந்தால் மட்டும்தான் நான் என்ன பண்ண முடியும், டேட்டா ஐட்டமாக ஆக்சஸ் பண்ண முடியும். எக்ஸ்க்ளூசிவ் லாக் எந்த ஒரு ட்ரான்சாக்ஷன் இருந்தாலும் அந்த டேட்டா ஐட்டமாக நான் என்ன பண்ண முடியாது, ஆக்சஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் ஃபார் ஷேர்ட் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் லாக். ஸோ நம்ம எப்படி எழுதுவோம், ஷேர்டு லாக்கை தட் இஸ் லாக் எஸ்ன்னு எழுதுவோம், எக்ஸ்க்ளூசிவ் லாக்கை லாக் எக்ஸ்ன்னு எழுதுவோம். ஓகே, ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஷேர்ட் லாக் ஃபார் த டேட்டா ஐட்டம் பி கொடுத்துருக்கேன். இப்போ ட்ரான்சாக்ஷன் T1 இது யூஸ் பண்ணுதுன்னா நான் வந்து ட்ரான்சாக்ஷன் T2 இதையே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லாக் எஸ் ஆஃப் பி
read of B and unlock of B. Okay, so any number of transaction can use shared lock. Okay, for a particular data item. So transaction T1 to ethana transaction use panikalam if it is a shared lock. And then suppose if it is exclusive lock, okay, exclusive lock every time I denote one lock X of B. Both read and write operation can be performed in exclusive lock. So read of B, B modify pandra value modify pandra update pandra unlock pandra. But transaction T1 use panitirukku for the data item B appadina transaction T2 idu mudinja paratha enna panna mudiyum access pannum. So that is exclusive lock. Okay, so this is the example for exclusive lock. Okay, so so the main difference between exclusive and shared lock is any number of transaction can hold share lock and share lock on an item, on a data item. So any number of transaction can hold shared lock on a particular data item, but exclusive lock can be held by only one transaction at a time. So shared lock enna pannalam, any number of transaction enna panikalam, access panikalam. Okay, but exclusive lock can be shared by only one transaction. Where in the transaction enna panna mudiyadhu use panna mudiyadhu edhukku nama use panna mudiyadhu because both and read operation update operation nadakkiranaala inconsistency varum. Okay, so adanal ore or transaction da exclusive lock vechirundanga na use panna mudiyum. Okay, so conversions of locks adutha nama enna paakka porom na conversions of locks. Okay, so idha 2 marks la kekpaanga, so nal note panikonga. Conversion of locks, upgrading conversion ah converting from shared to exclusive lock. So that is upgrading, converting from shared to exclusive lock is upgrading, that is read lock to write lock. Okay, and then downgrade na that is converting from exclusive lock to shared lock. Okay, so your exclusive lock la inda shared lock mathona convert pannom appadina that is downgrading. Okay, converting from write lock to read lock is downgrading conversion. Upgrading is converting from shared to exclusive lock. ओके वा सो इन द वीडियो ला नाम एना पातम. ओके सो कंकरेंसी कंट्रोल प्रोटोकॉल एनन पातम. सो अदला फर्स्ट टाइप पातरको लॉक बेस्ड प्रोटोकॉल. सो लॉक बेस्ड प्रोटोकॉल ला एना वरो दैट इज ओके. सो लॉक बेस्ड प्रोटोकॉल एना वरो लॉक एपी प्रोवाइड பண்றதா இல்ல ரிலீஸ் பண்றதா எப்படி நாம பாத்தோம். அண்ட் தென் टाइप्स ऑफ लॉक्स பாத்தோம். ஷேர்ட் அண்ட் ஷேர்ட் லாக் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் லாக். சோ அதோட டிஃபரன்ஸ் பாத்தோம். தென் கன்வர்ஷன்ஸ் ஆஃப் லாக்ஸ் பாத்தோம். ஓகே, வாட் இஸ் அப்கிரேடிங் அண்ட் டவுன்கிரேடிங் எனன் பாத்தோம். ஓகே, சோ திஸ் இஸ் த introduction in log based protocol.